அதாவதுங்க இந்த மாதிரி கொத்து இடியாப்பத்தை நம்ம ஊர்லயே நம்ம ஜில்லாலயே எங்கேயுமே நீங்க பாத்துருக்க மாட்டீங்க, சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. ஏன்னா நாங்களே இப்பதான் இதை பத்தி கேள்விப்படுறோம். மிக்சடு கொத்து இடியாப்பம் அப்படின்னு இதுக்கு பேரா. நம்ம ஊர்க்காரங்களுக்கு கொத்து பரோட்டா எவ்வளவு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம கொத்து இடியாப்பத்தை ரசிச்சு சாப்பிடுறோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த டேக் அவேங்கிற கடையில மிக்சட் கொத்து இடியாப்பம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. பொதுவா மட்டனு, சிக்கனு, எக்கு இதெல்லாம் தனித்தனியா இருக்கிற கொத்து இடியாப்பத்தை தான் சாப்பிட்டுருப்போம். ஆனா இந்த மிக்சட் கொத்து இடியாப்பத்துல மட்டன் இருக்கு, சிக்கன் இருக்கு, அப்புறம் பிரான் இருக்கு, ஃபிஷ் இருக்கு, இது இல்லாம ஆக்டோபஸையும் போட்டு அப்படியே டங்குன்னு அடிச்சு இந்த கொத்து இடியாப்பத்தை கொடுக்குறாங்க. சாப்பிடும்போது அவ்வளவு ருசியா இருக்குதுங்க. ஒருவேளை அந்த பக்கம் போனீங்கன்னா அதை வாங்கி சாப்பிடுங்க. இதோட ரேட், இந்த கடையோட மேப் எல்லாமே கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதாவது யார் இளந்தாரி பையன் என்று தெரியுமா? சமைச்சு கொடுக்க ஆளே இல்லனாலும் பரவாயில்ல, நாங்க 3 பேர் சேர்ந்து 3 மணி நேரமா சமைச்சு எப்படியாவது ஒரு வழியா கறிக்குழம்பாக்கி சாப்பிடுவோம்னு ஒரு முடிவெடுத்து சாப்பிட்டோம். பாத்தீங்களா, நாங்க 3 பேர் எப்ப பார்த்தாலும் வெளியே போய் சாப்பிடுறோம். என்ன பண்றது, வீட்டை சும்மா தான் இருக்கோம், நம்ம ஏதாவது பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒரு பிளான் போட்டதான் இன்னைக்கு நம்ம கறிக்குழம்பு ஆக்கி சாப்பிடுறோம். இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி கடைக்கு போயாச்சு. அரிசி கடைக்கு போன பின்னாடி தான் தெரியுது எதை வாங்குறதுன்னு தெரியல. அப்ப நம்ம நிறைய பேர் சொன்னது இந்த கிச்சன் கிங் அப்படிங்கிற ரைஸ் பிரீமியமா சூப்பரா இருக்கும்னு சொல்லிட்டாங்க. சரி இதை வாங்குவோம் ஒரு 10 கிலோ அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் கிங் அப்படிங்கிற ரைஸ் பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டியோட சேர்த்து 557 ரூபாய் வருது. உங்க நியரஸ்ட் அரிசி மண்டியில எங்க வேணாலும் வாங்கிக்கலாம். அரிசி வாங்கியாச்சு, அடுத்து என்ன பண்ணணும், சிக்கன் வாங்கணுமா இல்லையா? அதை வாங்கிட்டு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு கச்சக்கச்சக்கன்னு கட் பண்ணி அப்படியே சமைச்சு சாப்பிட்டா ஆகா ஆம்பளப்பாளுங்க நம்மனாலே நல்லா சமைக்க முடியும் போல் இருக்கே அப்படிங்கிற மாதிரி வெள்ளை ரைஸுக்கு நல்லா சுட சுட காரம் அந்த சிக்கன் குழம்பு சாப்பிடும்போது இப்ப பாருங்க சொல்லும் போதே எனக்கு எச்சி ஊறுது. நீங்க வீட்லயே சமைக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அரிசி ஏதாவது வாங்கணும்னு யோசிச்சீங்கன்னா கவலைப்படாதீங்க, இந்த கிச்சன் கிங் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்குது. எங்களை பார்த்து எல்லாரும் சிரிக்கல. அதாவதுங்க நீங்க கொடைக்கானல் போனீங்கன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த தப்ப மட்டும் செஞ்சிடாதீங்க. நாங்க தெரிஞ்சே போய் 4 காஃபி 1300 ரூபாய்க்கு குடிச்சோங்க. என்ன மேட்டர்னா, லெட்ஸ் வைப்ல 1 லாக் சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. டீமோட ட்ரீட் ஓபன் சொல்லிட்டு கொடைக்கானல் போனோம். கொடைக்கானல் வரையும் வந்துட்டோம். அடுத்த நாள் என்ன பண்றது, சும்மா இல்லாம பூம்பாறையில போய் முருகனை பார்த்துட்டு வந்துருவோம் போனோம். போற வழியில கடையவே காணாம ஏதாவது டீ குடிக்கலாமே சொல்லிட்டு இந்த கிளைமேட்டுக்கு நிறுத்தணும். ஒரு கடை, சூப்பரான கடை. அந்த கடையில் நீங்க எல்லாரும் டீ குடிங்க, ஓகேவா? வியூ பாயிண்ட் சூப்பரா இருக்கும், கிளைமேட்டுக்கு அல்டிமேட்டா இருக்கும். டீ நல்லா போட்டு கொடுத்தாங்க. 40 ரூபாய்க்கு 4 பேர் நல்லா டீ குடிச்சிட்டு போயாச்சு. பூம்பாறை பார்த்துட்டு திருப்பி ரிட்டர்ன் வர வழியில ஒரு கஃபே பார்த்தோம். டே இது நல்லா இருக்கே, ஒரு நாள் இதுக்குள்ள போவோம்னு சொல்லிட்டு உள்ள போனா ஆம்பியன்ஸ்ல அல்டிமேட்டா நோக்கி வச்சிருந்தாங்க. சரி 4 காஃபி சொல்லுவோம், அதுல ஏதாவது இந்த ஹாட் சாக்லேட், கேப்பச்சினோ எல்லாம் சொல்லுவோம்னு சொல்லிட்டு பில்ல பார்த்தா 1200 சொச்சம் போட்டு வச்சிருக்காங்க. டேய் எங்க கோடார் கடையில கறி தோசையே 250 ரூபாய் 270 ரூபாய் தான்டா. இல்ல ஒரு காஃபி 350 ரூபாய் போட்டுருக்கீங்கற மாதிரி இருந்தது. பரவாயில்ல, என்ன பண்றது, ஒவ்வொரு நாள் நமக்கு இப்படி செருப்படி விழுகணும்னு இருக்கு. ஆனா நீங்க போனீங்கன்னா இந்த கடையோட பில்லு, இந்த மெனு எல்லாம் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுங்க. நாங்க பாட்டுக்கு ஆர்டர் பண்ணி உட்கார்ந்து குடிச்சு முடிச்சிட்டு பில்ல பார்த்தா பக்குன்னு ஆயி போச்சுங்க. சரி விடு. அதாவது அன்னைக்கு மட்டும் நீங்க அங்க வந்திருக்கணும். எல்லா ஃபுட் ப்ளாகர்ஸையும் ஒண்ணா நீங்க பாத்துருக்கலாம், முடிஞ்சா புடிச்சிட்டு போயிருக்கலாம். என்ன மேட்டர்னா, நம்ம சென்னை சில்க்ஸ் பக்கத்துல இருக்கிற ரியாஸ் பிரியாணில 5 வகையான பிரியாணியை மாறி வேற மாதிரி கொடுக்கறதா சொன்னாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னை வெட்டிங் பிரியாணில ஆரம்பிச்சு மதுரை சீரக சம்பா சிக்கன் பிரியாணி, திண்டுக்கல் சீரக சம்பா மட்டன் பிரியாணி, அது மட்டும் இல்லங்க ஹைதராபாத் நாட்டுக்கோழி பிரியாணி, நம்ம மலபார் தலசேரி பிரியாணின்னு 5 வகையான பிரியாணி டேஸ்டா வேற லெவல்ல கொடுக்கறதா கேள்விப்பட்டோம். சரி நம்மள இன்வைட் வேற பண்ணிருக்காங்களேன்னு சொல்லிட்டு கெத்தா உள்ளக போனா நம்ம ஒட்டுமொத்த மதுரை vloggers அங்க தான் பார்த்தாங்க. நம்மளோட பெரிய ஆட்களா இருக்காங்க. ஒரு வணக்கத்தை போட்டு ஒரு ஓரமா உட்காருன்னு சொல்லிட்டு உட்கார்ந்தாச்சு. அவங்க எக்கச்சக்கமான டிஷ் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதல அப்போலோ ஃபிஷ்னு ஒன்னு கொண்டு வந்தாங்க. அப்போலோ ஹாஸ்பிடல் தான் கேள்விப்பட்டிருக்கு. இதோட ஃபிஷ்ல இருக்கு அப்படின்னு பார்த்தா அது அடிச்சு நொறுக்குதுங்க. அதுலயும் பிரான்ல நல்லா பொரிச்சு ஒன்னு வந்து கொடுத்தாங்க. அது பேர் கூட வாயில நுழைய மாட்டேங்குது, டிஸ்ப்ளேல காட்டுறேன். அத சாப்பிடுறதுக்கு அப்படியே இருக்குது. முக்கியமா நீங்க அங்க போனீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ண வேண்டியதுனா இந்த மலபார் தலசேரி பிரியாணி தான். நல்ல தேங்காய் எண்ணெய் வாடையில அப்படி எடுத்து சாப்பிடும்போது வலுவலுன்னு தொண்டைக்குள்ள போகுது. நம்ம கேரளால போய் சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி இருந்தது. சோ நீங்க ஃபேமிலியோட நல்ல ஒரு அவுட்டிங் சண்டே போய் சாப்பிடணும், இல்ல ஃப்ரெண்ட்ஸோட கேங்கோட போய் சாப்பிடணும் நினைச்சீங்கன்னா இந்த ரியாஸ் பிரியாணில ட்ரை பண்ணுங்க. உண்மையிலேங்க பிரியாணி 5 டைப்பும் அல்டிமேட். அதாவதுங்க இந்த வீடியோவோட எண்ட்ல கண்டிப்பா நீங்க எல்லாரும் என்னை கழுவி ஊத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முன்கூட்டியே நான் என்ன திட்டிக்கிறேன். உனக்கு எவ்வளவு மண்டகனா இருந்தா மூக்கு முட்டை வெளிய பிரியாணி நல்லா தின்னுப்புட்டு ஜூஸ் குடிக்கிறதுக்கு, அதுவும் பெப்சி குடிக்கிறதுக்கு நீ KFC குள்ள வருவ. அப்பாடா என்ன நானே திட்டிட்டேன். என்ன மேட்டர்னு கேட்டீங்கன்னா, நல்ல பசி, வெயில அலைஞ்சுக்கிட்டே இருந்தோமா, சரி பசிக்குதே ஏதாவது நல்லா சாப்பிடணுமே, எங்க சாப்பிட்டாலும் ரேட் அதிகமா இருக்கும், நம்ம பேசாட்டுக்கு ரோட்டு கடையில சாப்பிடுறோம். ஒரு ரோட்டு கடையில பிரியாணி தின்னாச்சு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் செரிமானத்துக்கு ஏதாவது பண்ணணுமே பங்கு அப்படின்னு யோசிக்கும் போது தான் KFCக்கு போலான்னு தோணுச்சு. ஏன்டா பெப்சி கோக்கெல்லாம் அந்த ரோட்டு கடையில குடிக்க மாட்டீங்களா நீங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். எங்களுக்கு ஒரு மூட நம்பிக்கை இருக்கு. என்ன மாதிரியே நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த KFCல மட்டும் இருக்கிற பெப்சி டேஸ்டா இருக்குது, மத்த இடத்துல வாங்கி சாப்பிட்டா நல்லா இல்ல அப்படின்னு நம்பக்கூடிய ஆளு நானு. அதனால KFCல தான் பெப்சி குடிக்கணும்னு ஒரு ஆசை. சரின்னு உள்ள நுழைஞ்சாச்சு. இதுல காமெடி என்னன்னா, பில்லு போட போகும்போது அவங்க வாட் யூ வாண்ட் சார் அப்படினாங்க. 2 பெப்சி அப்படினா வேற ஏதாவது வேணுமா சார், இல்ல பெப்சி போதுமா அப்படினே அவங்க மேல இங்கேயே பார்த்துச்சு. இவன் உண்மையிலேயே வெளிய தின்ட்டு வந்து இங்க செரிமானத்துக்கு குடிக்கிறாயோ அப்படின்னு அந்த அக்கா கண்டுபிடிச்ச மாதிரியே நடந்துருச்சு. நம்ம வந்து டேபிள்ல உட்கார்ந்துட்டு ஒரு 2 பெப்சி வாங்கி குடிச்சு முடிச்சிட்டு மண்ட கணத்திலே வெளிய வந்துட்டோம். அதாவதுங்க பசங்களோட நல்ல லாங் டிரைவ் போய் நல்ல இடத்துல சாப்பிட்டு வரலாம்னு சொல்லிட்டு மதுரையில இருந்து கிளம்பி திருமங்கலம் வரை வந்துட்டாங்க. ஏண்டா திருமங்கலம் எல்லாம் இப்ப லாங் டிரைவ்ல வந்துருச்சாடா அப்படிங்கறீங்களா? அடிக்கிற வெயிலுக்கு பகல் எங்கேயுமே சுத்தம் இல்லங்க. சாயந்தர நேரத்துல தான் எங்கயாவது போற மாதிரி இருக்கு. நைட் சீக்கிரம் வீட்டுக்கு வரணும்ங்கறனால திருமங்கலம் வரையும் தான் வர முடிஞ்சு. சரி நம்ம வந்தாச்சு, ஒரு நல்ல
நல்ல ஹாப்பனிங்கான பிளேஸ்ல சாப்பிடலாம் முடிவு எடுக்கும் போது இந்த நலன் ரூஃப்டாப் கஃபே நான் வந்ததுங்க. இங்க செம்மையா இருக்கும், ஹாப்பனிங்கா. ஒரு நைட் டைம்ல வந்தீங்கன்னா மேட்ச் பார்க்கிறது கூட மிஸ் ஆகாம நல்ல ரூஃப்டாப்ல உட்கார்ந்துட்டு அப்படியே மேட்சை பார்த்துக்கிட்டே உங்களுக்கு பிடிச்சத சாப்பிடலாம். ஒர்த்தான சாப்பாடு இங்க கிடைக்கும். ஏன் சொல்றேன்னா மத்த இடங்களை விட இங்க ரொம்ப சூப்பரா யூனிக்கா நிறைய வெரைட்டியா டிஷ் எல்லாம் வச்சிருக்காங்க. சோ நாங்க ஆல்ரெடி ஒரு தடவை வந்திருந்தோம், பட் வீடியோ எடுக்க மறந்துட்டோம். சரி ஓகே அப்படின்னு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இவங்களோட பில் எல்லாம் பார்த்தா கொஞ்சம் எக்கத்த பார்த்தா இருக்கும். இருந்தாலும் நீங்க ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா ஒரு ஹாப்பனிங்கான பிளேஸ்னா இது நான் சொல்லுவேன். அதோட இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க ஒரு பவுல்ல ஒன்னு எழுதி போட்டுருப்பாங்க. அதுல இருந்து ஏதாவது ஒன்னு எடுத்தீங்கன்னா அதுல என்ன டிஷ் வருதோ அதை ஒரு வவுச்சர் மாதிரி கொடுத்துருவாங்க. அடுத்த தடவை வந்தீங்கன்னா அதை நீங்க ஃப்ரீயா சாப்பிட்டுக்கலாம். போன தடவை வந்தப்ப நமக்கு வந்துட்டு ஒரு மொஜிட்டோ மாதிரி ஒன்னு கிடைச்சிருந்தது. சோ அதை இந்த தடவை பயன்படுத்திக்கிட்டோம். சோ பர்கர்ல இருந்து ஃப்ரைட் சிக்கன்ல இருந்து பாஸ்தா அது இதுன்னு எல்லாமே சாப்பிட்டோம். பில்ல கூட பார்த்திருப்பீங்க. சோ நீங்க அந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு லாங் டிரைவ் மாதிரி திருமங்கலம் வரை போனீங்கன்னா இந்த நலன் ரூஃப்டாப்ல சாப்பிட்டு பாருங்க. அதாவதுங்க மதிய வெயில் மண்டைய பொளந்து நம்ம பயலுக்கு மண்ட மூல வேலை செய்யலங்கிறது இதுலயே தெரியுது. அங்க பாத்தீங்களா சிசிடிவி கேமரால மூஞ்ச பார்த்துட்டு இருக்காங்க விஜய். யோ வாயா கடைக்குள்ள போலாம் அப்படின்ற மாதிரி பசி வந்துட்டா நான் நானா இருக்க மாட்டேன்னு சுத்திட்டு இருக்காள் தான் நம்ம விஜய். நாங்க என்ன பண்ணோம், நல்ல ஈவினிங் டைம்ல வெளியே போலான்னு பார்த்தா மதிய அடிச்ச வெயிலோட வெக்கையே குறையவே இல்லை. என்னடா பண்ணலாம் அப்படின்னு ஜில்லுன்னு ஏதாவது சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு வக்போர்ட் காலேஜ் வாசல்ல இருக்கிற இந்த ஸ்கூப்பியோ அப்படிங்கிற ஒரு கடைக்கு வந்தோங்க. இந்த கடையில மினி ஃபலூடா வெறும் 50 ரூபா தான் சொன்னாங்க. சரி 50 ரூபா தான் சொல்றாங்க, ஒன்னு வாங்கி சாப்பிடுவோம். எனக்கு என்னமோ ரேட் கம்மியா இருக்கிறனால உள்ள குவாலிட்டி மட்டமா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா நட்ஸ் அது இதுன்னு போட்டு 50 ரூபாய்க்கு மினி ஃபலூடால ஒர்த் அப்படின்ற மாதிரி கொடுத்திருந்தாங்க. சர்பத் இருக்குது, சோடா இருக்குது, ஜூஸ் இருக்குது, எக்கச்சக்கமா இருக்கு. முக்கியமா ஸ்கூப் ஐஸ்கிரீம்ல எக்கச்சக்கமான ஃபிளேவர் இருக்குதுங்க. அண்ணனுக்கு ஒரு பீடா சொல்லு அப்படின்ற மாதிரி பீடா ஃபிளேவர்ல ஒரு ஐஸ்கிரீம். எனக்கு அதான் ஆச்சரியமே. சாப்பிட்டு பார்த்தா அப்படியே பீடா சாப்பிடுற மாதிரியே இருக்குது. அல்டிமேட்டான டேஸ்ட், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் முக்கியமா இந்த வக்போர்ட் காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் இங்க அதிகமா வந்து சாப்பிடுறதா கேள்விப்பட்டோம். நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இந்த வக்போர்ட் காலேஜ் ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா உங்களோட கருத்து என்னங்கறத கீழ கமெண்ட் பண்ணுங்க. இல்ல இதை விட சூப்பரான கடை அந்த ஏரியால இருக்குன்னா சொல்லுங்க, நம்ம அதை போய் வீடியோ கவர் பண்ணுவோம். ஓகேவா? அதாவது தம்பி மட்டன் பாஸ்மதி பிரியாணியா இல்ல சிக்கன் பாஸ்மதி பிரியாணியா வாங்க மோதி பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் ஒரு பெரிய வாக்குவாதமே நடந்துட்டு இருந்தது. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் சீரக சம்பா பிரியாணி தான் அடிச்சுக்கவே முடியாது. ஆனா ரீசன்ட் டைம்ல இந்த பாஸ்மதி பிரியாணி நல்ல ஃபேமஸ் ஆயிட்டு இருக்குது. சோ பாஸ்மதி பிரியாணினோட நம்ம மைண்டுக்குள்ள டக்குன்னு வரது இந்த 12 o'clock பிரியாணி தான். சோ இங்க போகும்போதெல்லாம் எப்ப பாரு நம்ம இந்த பாஸ்மதியில சிக்கன் தான் சாப்பிடுறோம், மட்டனை ட்ரை பண்ணுவோம், தேடுனாலும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு யோசிக்கும் போது எலிஸ் நகர்ல மட்டன் பாஸ்மதி பிரியாணி கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. அப்பதான் நம்ம பாப்பையா மாதிரி ஆரம்பிச்சாச்சு, வாங்க மோதி பாப்போமா சிக்கனா மட்டனா அப்படின்னு சொல்லி சிக்கனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த நானே இங்க மட்டன் பாஸ்மதி பிரியாணி சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், இனிமே நம்ம மட்டன் பாஸ்மதி பிரியாணியை சாப்பிடுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நீங்க சொல்லுங்க, சிக்கனா இல்ல மட்டனா? எலிஸ் நகர்ல இந்த 12 o'clock பிரியாணியில சாப்பிட்டு பார்த்து உங்க கருத்தை கீழே கொட்டுங்க. அதாவதுங்க நம்ம செக்கச்சு வந்த வானம் படத்துல நம்ம அரவிந்த் சாமி சார் ஒரு வசனம் சொல்லுவார் தெரியுமா? உனக்கு யாராவது பழைய ஃப்ரெண்ட் இருக்காங்களா? நம்பாத. அதே மாதிரிதாங்க என் நண்பன் இல்லாம நான் இன்னைக்கு சாப்பிட்டு இருக்கேன் கடைக்காரர்கிட்ட சீனா பேசினா, யோ அவன் ஆல்ரெடி வந்து அரை பிளேட் சாப்பிட்டேன், நீ என்னடா கோமாளி ஓரமா போடாங்கிற மாதிரி ஒரே அசிங்கமா போச்சு. என்ன மேட்டர்னா அன்னபூர்ணா மித்தாய்க்கு முன்னாடி ஃப்ரூட் ப்ரோன்னு ஒரு கடை வந்திருக்குப்பா. இந்த கடையில ஃப்ரூட் சாலட்லாம் அல்டிமேட்டா இருக்கும். நார்மல் கஸ்டர்ட் மட்டும் இல்லாம ஸ்ட்ராபெரி ஃபிளேவர்லாம் கொடுக்குறாங்க. இவங்கள்ட்ட மொஜிட்டோலாம் பாத்தீங்கன்னா பார்ல பண்ணுவாங்கல்ல அது மாதிரியே பண்ணி தருவாங்கன்னு சொன்னதே அந்த நாய் தான். சரி அவன் நம்பி வந்தா எனக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த கடையில ஃப்ரூட் சாலட் அல்டிமேட் டேஸ்ட்டுங்க. அந்த ஸ்ட்ராபெரி ஃபிளேவர் உண்மையிலே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நினைக்கிறேன். அது இல்லாம இவங்களோட மொஜிட்டோட மேக்கிங் இருக்குல்ல, பார்ல இந்த படத்துல எல்லாம் காட்டுவாங்க தெரியுமா, அது மாதிரியே பண்ணி கொடுக்குறாரு. ஒருவேளை மூக்கு பிடிக்க அந்த பக்கம் எங்கேயா நல்லா சாப்பிட்டுட்டு அந்த பக்கம் போனீங்கன்னா செரிமானத்துக்கு இந்த மொஜிட்டோ வாங்கி குடிச்சு பாருங்க, சூப்பரா இருக்குது. அலிபாபா அத்தோ கடை ஆக்கு ஆ கனெக்டிவிட்டி சூப்பரா இருக்கு. அதாவதுங்க நம்ம மதுரையில காலவாசல் ரோட்ல எல்லா வகையான கடை இருக்குது. இந்த அத்தோ கடை மட்டும் ஏன் கண்ணில் படவே மாட்டேங்குது. இந்த காலவாசல் பைபாஸ் ரோட்ல இருக்கிற ஃபுட் ஸ்ட்ரீட் குள்ள நுழைஞ்சாச்சு. இது என்ன ஃபுட் ஸ்ட்ரீட்டா புரியல தம்பி அப்படின்னா, ஆமாங்க அது நார்மல் ரோடா இருக்கிறதெல்லாம் மாறி ஃபுட் ஸ்ட்ரீட்டாவே மாறிடுச்சு. சரி இந்த ஏரியால ஏதாவது ஒரு அத்தோ சாப்பிடுவோம், நல்ல மழை வேற பெஞ்சிருக்குது, கார்லயே ரொம்ப நேரம் உட்கார்ந்திருக்கோம், சூடா சாப்பிட்டா நல்லா இருக்குமே சொல்லிட்டு தேடிட்டே இருக்கும்போது தான் எங்களுக்கு இந்த அலிபாபா அத்தோ கடை அப்படிங்கிறது கண்ணில் பட்டுச்சு. உண்மையிலே இங்க குவாண்டிட்டி நிறையவே கொடுக்குறாங்க. நாங்க சிக்கன் அத்தோ, எக் அத்தோ, அப்புறம் எக் மசாலான்னு சொல்லுவாங்களா அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். ஃப்ரீயா இவங்க வாழைத்தண்டு ஜூஸ் கொடுக்குறாங்க. எல்லா அத்தோ கடையிலுமே இப்பெல்லாம் வந்து ஃப்ரீயா அந்த வாழைத்தண்டு ஜூஸ் கொடுக்குறாங்க. குவாண்டிட்டி வைஸ் நல்லா இருக்குது, குவாலிட்டி வைஸ் ஓகேவா இருக்குது. ஆனா நீங்க இந்த காலவாசல் பக்கம் அத்தோ சாப்பிடணும்னா எனக்கு தெரிஞ்சு இந்த கடையில் ட்ரை பண்ணலாம். இல்ல இந்த கடையோட சூப்பரான அத்தோலாம் இருக்குதுப்பா இந்த ஏரியாலே வேற லெவல்ல இருக்கும், நீ அங்க போய் சாப்பிட்டு பாரு அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாங்க கண்டுபிடிச்ச கடையில இது ஓகேவா இருக்குதுப்பா, நல்லாவும் இருக்குது. முக்கியமா குவாண்டிட்டி நிறைய கொடுக்குறாங்க. இந்த அலிபாபா அத்தோ கடையில் நீங்க சாப்பிட்டுருந்தீங்க, உங்களோட கருத்து என்னங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. சோ கைஸ் நம்ம இன்னைக்கு மதுரையில தான் 100 rupees சேலஞ்ச் பண்ண போறோம். அது எந்த ஏரியான்னு நான் க்ளூ தரேன், முடிஞ்சா கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சா மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. சோ இந்த வீடியோல அந்த கடைக்கு போயிட்டு சாப்பிட்டு மட்டும் வராம அவங்களோட போனை வாங்கி நாங்க சப்ஸ்கிரைப் பண்ண போறோம் எங்க சேனலை. சோ ஃபர்ஸ்ட் இந்த பாயோட வடக்கடை. என்ன பாயங்களா?
இங்க 20 ரூபாய்க்கு கலந்து போட்டு ஒரு 8 வடை கொடுத்தாங்க. சீரியஸ்லி வடையோட டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சு, கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. அதை முடிச்சிட்டு 5 ரூபீஸ் ஹியூமனிட்டி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் அப்படியே போனா இந்த பருத்தி பால் கடை. இதுல இவ்வளவு இன்கிரீடியன்ஸ் எடுத்திருக்காங்க. ஃபுட் லாக் பண்ற எங்களை மாதிரி ஆளுக்குலாம் இது ரொம்ப நல்லது, காசு கொடுத்து குடிச்சா அவருக்கு நல்லது. நெக்ஸ்ட் அப்படியே ரோட கிராஸ் பண்ணிட்டு போனா தலப்பாக்கட்டி பக்கத்துல ஃப்ரூட் ஸ்டிக்கா. இங்க 20 ரூபீஸ்க்கு ஒரு குலோப் ஜாம் ஸ்டிக் வாங்கணும், சாப்பிட நல்லா இருந்துச்சு. அங்கேயும் நம்ம பாய்ஸை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியாச்சு. போனா பிரெட் ஆம்லெட்டுக்கு கரெக்டான ஸ்பெல்லிங் எழுதி இருக்கிற அந்த அன்னை கடை அப்படின்னு சொல்ல மாட்டேன், அதுக்கு ஆப்போசிட்லேயே உள்ள இந்த பட்டர் பன் கடைக்கு போயாச்சு. சீரியஸ்லி இந்த கடை பட்டர் பண்ணு உண்மையிலே டிஃப்ரெண்டா இருந்துச்சு. லாஸ்டா நம்ம தலைமை கடையில கார்னர் சாப்பிட்டு சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு.